கலவரப்பள்ளி டேம்லேருந்து சரி, ட்ரிங்க் வாட்டர் இருக்குது. கெலவரப்பள்ளி டேம்லேருந்து வருது. கெலவரப்பள்ளி டேம்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வருதா? ஸ்ட்ரைட்டாக வராது சார். கார் வருது. நம்ம வரணும். செகண்ட் போனால் எல்லாரும் சரி, உங்கள் கணக்குப்படி இதெல்லாம் நிரப்பிட்டு தான் நீங்கள் மற்ற உங்கள் கணக்குப்படி. சரி, இதனால எத்தனை டேங்க் வரும்? இந்த 3 இதில் எதுவும் இல்லை. சரி, இந்த தாஜப்பண்ணி ஏரிக்கு வந்து 2 பிரான்ச் கணக்கு ஒன்று வருது. டிஸ்ட்ரிபியூட்டரி 1 ஆஃப் பிரான்ச் கணக்கு வருது. நாளைக்கு இது வந்து டிஸ்ட்ரிபியூட்டரி 1. இதை முடிச்சுட்டு தான் மருதாண்டப்பள்ளி ஏரி கொடுப்பீங்க. இது ரெகுலராக சரி.